வணக்கம் இசை விரும்பிகளே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேக்ஸ்வின் கம்பெனியில் புதுசாக வந்திருக்கக்கூடிய STK4211 மாடல் டைப்பில் 4 டிரான்சிஸ்டர் போட்டு ஹைஃபை ஆடியோ கிளாரிட்டியில் வந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் போர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அதனுடைய பாக்ஸ் பேக்கிங். இந்த போர்டை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஹை குவாலிட்டியான ஸ்டீரியோ ஆடியோக்கான ஆம்பிளிஃபையரை நம்ம அசம்பிள் பண்ண முடியும். இதனுடைய ரிசல்ட் பெர்ஃபெக்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஹோம் ஆடியோவுக்கும் யூஸ் பண்ணலாம், அல்லது உங்களுடைய பர்சனல் ஆடியோ சிஸ்டமாகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ பெர்ஃபெக்டான கிளாரிட்டி இருக்குது. ஏன்னா இதனுடைய குவாலிட்டினால் நீங்கள் லோ வால்யூமில் கேட்டாலும் அதே ரிசல்ட் இருக்கும், ஹை வால்யூமில் கேட்டாலும் அதே ரிசல்ட் இருக்கும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ இதனுடைய பாக்ஸை ஓப்பன் பண்ணி இந்த போர்டினுடைய இன்புட் அண்ட் அவுட்புட் கனெக்ஷன் டீட்டெயில் மற்றும் இதனுடைய போர்டினுடைய காம்போனன்ட்ஸ் டீட்டெயில்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஒரு சின்ன ஆடியோ டெஸ்ட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ பாக்ஸ் பேக்கிங் நல்லா நீட்டாக ஹெவியாக தான் இருக்குது. ஸோ இதுதான் போர்டு. ஸோ ஒரு பெர்ஃபெக்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. இந்த போர்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காம்பனன்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி. பிசிபியிலேருந்து உள்ளே இருக்கக்கூடிய இந்த காம்பனன்ட்ஸ், டிரான்சிஸ்டர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் சிங்கில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்க்ரூஸ், இந்த ஸ்க்ரூஸ் எல்லாமே எஸ்எஸ் ஸ்க்ரூ. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மைக்கா இன்சுலேட்டர் வந்து பார்த்திங்கன்னா சிலிக்கான் மைக்கா. காம்பனன்ட்ஸ் பாருங்கள், கெப்பாசிட்டர்ஸ் எல்லாமே கில்ட்ரானிக் கெப்பாசிட்டர்ஸ் மட்டும்தான். அப்புறம் பாக்ஸ் கெப்பாசிட்டர், அப்புறம் எம்எஃப்ஆர் ரெசிஸ்டரு. ஸோ எல்லாமே ஒரு பார்த்து செஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ ஹீட்ஸிங்கும் கூட பாருங்கள், 10 லீஃபில் ஹெவியான ஹீட்ஸிங் கொடுத்துருக்காங்க. இந்த ஹீட்ஸிங் இவங்களே ஓனாக கஸ்டமைஸ் பண்ணி வாங்கி கட் பண்ணி இந்த போர்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணி தராங்க. மார்க்கெட்டில் கிடைக்கிற ரெகுலர் ஹீட்ஸிங் கிடையாது. இந்த போர்டை பொறுத்த வரைக்கும் இதனுடைய டிஸ்டார்ஷன், அதாவது டோட்டல் ஹார்மோனிக் டிஸ்டார்ஷன் ரொம்ப கம்மி. அதே போல் டிரான்சிஸ்டர் ஸ்விட்சிங் லாஸஸ் இல்லைங்க. அந்த ஸ்விட்சிங் லாஸஸ் இல்லாததுனால வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய ஹீட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நான் வந்து வித்தவுட் கூலிங் ஃபேனில் 24/0/24 ஏசி 5 amps ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணி 2 hours ரன் பண்ணேன். நார்மல் ஹீட் தான் இருந்தது, கூலிங் ஃபேனே கொடுக்கல. ஸோ அந்தளவுக்கு என்னுடைய ஹீட்டிங் லாஸஸ், அதாவது ஹீட்டிங் இஷ்யூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த போர்டுக்கு நீங்கள் பவர் சப்ளை அப்படின்னா 24/0/24லேருந்து மேக்ஸிமம் 28/0/28 ஏசி உள்ள ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுங்கள். 5 ampere கொடுத்தா பெர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு பெர்ஃபெக்டான ட்ரான்ஸ்ஃபார்மர் போட்டிங்கன்னா இந்த வோல்டேஜுக்குள்ளே கொடுங்க, அதற்கு மேலே தேவையில்லை. ஏன்னா லோ பவர் இன்புட்டில் மேக்ஸிமம் ஆடியோ அவுட்புட்டை இந்த போர்டிலேருந்து எடுக்க முடியும். ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்டில் இது ஒரு ஸ்டீரியோ போர்டு. சேம் டைப்லேயே மோனோ போர்டும் நம்மக்கிட்ட கிடைக்கிது. இந்த ஸ்டீரியோ போர்டுக்கு நீங்கள் மினிமம் 8 inchலேருந்து மேக்ஸிமம் 12 inch இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் ஆர் ஊஃபர், அல்லது அதற்கு தகுந்த மாதிரி காம்பினேஷனில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு லெஃப்ட் ரைட் ஆடியோ சிஸ்டத்தில் சப்வூஃபருக்கு ஈக்குவலண்ட்டான பேஸ் ஆடியோ அவுட்புட் எடுக்கணுன்னா நீங்கள் தாராளமாக இந்த போர்டை யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்தளவுக்கு இதனுடைய கிளாரிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா டிஸ்டார்ஷன் கம்மி, ஒரிஜினல் ஆடியோ அவுட்புட்டு பெர்ஃபெக்டாக உங்களுக்கு வெளியில் கிடைக்கும். நான் பர்சனலாக யூஸ் பண்ணதுனால தான் நான் இவ்வளோ டீட்டெயில் சொல்கிறேன். ஆல்ரெடி ஒரு டெமோ வீடியோவும் நான் போட்டிருப்பேன். இப்போ இந்த வீடியோவோட கடைசியிலையும் ஒரு சின்ன டெமோ டெஸ்ட் நான் காட்டுறேன், நீங்கள் கேட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அதே போல் இந்த போர்டை நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஸ்பீக்கர் டெர்மினல் அவுட்புட்டுக்கு ஃபியூசிபிள் ரெசிஸ்டர் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பவர் சப்ளை ட்ராக்லாம் வந்து பார்த்திங்கன்னா திக்காக அடிச்சிருக்காங்க. ஸோ ட்ராப் இல்லாத பவர் சப்ளை உள்ளே போகணும் அப்படிங்கிறதுனால. ஸோ தாராளமாக இது ஒரு பெர்ஃபெக்டான ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையருக்கான போர்டாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த 4211 மாடுவல் ஸ்டீரியோ அண்ட் மோனோ 2 ஆம்பிளிஃபையர் போர்டும் நம்மக்கிட்ட சேல்ஸ்க்கு அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். உங்களுக்கு மெட்டீரியல் வந்து கொரியர் மூலிமா டெலிவரி செஞ்சு வைப்போம். ஸோ இப்போ இந்த போர்டினுடைய இன்புட் அண்ட் அவுட்புட் கனெக்ஷன் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ போர்டினுடைய பேக் சைடில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பவர் சப்ளை இன்புட்டு, பாசிட்டிவ் சப்ளை. இங்கே இந்த போர்டு வந்து பார்த்திங்கன்னா டியூவல் சப்ளை டிசியில் தான் ஒர்க் ஆகும். ஸோ டிசி தான் கொடுக்கணும், இதுக்கு டேரெக்டாக ஏசி கொடுக்க முடியாது. நீங்கள் ஏசி ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணும்போது அங்கே ஒரு டயோடு, அதாவது ரெக்டிஃபையர் அண்ட் ஃபில்டர் போட்டு தான் கொடுக்கணும். ஸோ டியூவல் சப்ளை டிசியில் பாசிட்டிவ் இங்கேயும் கிரவுண்ட் இங்கேயும், நெகட்டிவ் சப்ளை இங்கேயும் நீங்கள் கனெக்ட் பண்ணணும். அதுக்கடுத்து ஆடியோ சிக்னல் இன்புட்டு, ரைட் சேனலுடைய இன்புட் இங்கே ஒரு 1K ரெசிஸ்டர் இருக்கும். ஸோ அந்த 1K ரெசிஸ்டரில்
ரைட் சேனலுடைய இன்புட் சிக்னல் இங்கேயும் கிரவுண்ட் பக்கத்தில் இங்கே கொடுத்துக்கலாம். அதே போல் லெஃப்ட் சேனலுடைய ஆடியோ சிக்னல் இன்புட்டு இந்த இடத்துலையும் பக்கத்தில் கிரவுண்டும் கொடுத்துக்கலாம். அதே போல் ஸ்பீக்கர் டெர்மினல் அவுட்புட்டு. ஸோ ரைட் சேனலுடைய ஸ்பீக்கர் டெர்மினல் பாசிட்டிவ் இங்கேயும் கிரவுண்ட் பக்கத்தில் இருந்தும் எடுத்துக்கலாம். ஸ்பீக்கர் டெர்மினல் இங்கே அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பாசிட்டிவ், பக்கத்தில் இருக்கிறது தான் கிரவுண்டு. ஸோ அதுக்கடுத்து லெஃப்ட் சேனல் கூடிய ஸ்பீக்கர் டெர்மினல் அவுட்புட் இங்கேயும் பக்கத்தில் இங்கே கிரவுண்டு இங்கே இருந்து எடுத்துக்கலாம். மாற்றி சொல்லிட்டேன். இந்த இடத்துல ஜம்பர் போட்டிருக்கிறதுனால அவுட்டரில் இருக்க இரண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரவுண்டு. உள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்பீக்கருக்கான அவுட்புட்டு, இது ஒரு ஸ்பீக்கருக்கான அவுட்புட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீரியோ போர்டை நீங்கள் மோனோவாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதை எப்படி மோனோவாக கன்வெர்ட் பண்ணுறது நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஆனால் மோனோவாக வரக்கூடிய போர்டை நீங்கள் ஸ்டீரியோவாக கன்வெர்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த ஸ்பீக்கர் டெர்மினல் கனெக்ஷன் மட்டும் மாற்றிடாமல் கொடுத்துருங்க. அதாவது ரைட் சேனலுக்கான ஸ்பீக்கர் அவுட்புட் வந்து இங்கே எடுக்கணும், இங்கே கிரவுண்டு. லெஃப்ட் சேனலுக்கான ஸ்பீக்கர் அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எடுக்கணும், கிரவுண்டு இங்கே வரும். அதாவது இங்கே ஒரு ஃபியூசிபிள் ரெசிஸ்டர் போட்டு வருது பார்த்திங்களா, இந்த ஃபியூசிபிள் ரெசிஸ்டர் தான் ஸ்பீக்கர் டெர்மினோட அவுட்புட். ஸோ இதை பார்த்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த ஆம்ப்ளிஃபையர் போர்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ஒரு ஆம்ப்ளிஃபையர்லேருந்து ஒரு டெமோ பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், லாஸ்ட் வீடியோ டெஸ்ட் காட்டினது இதுதான். கூலிங் ஃபேன் இங்கே டம்மியாக தான் கொடுத்துருக்கேன். இந்த ஹை குவாலிட்டி டிஜிட்டல் ஆடியோ பிளேயர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் டெமோவுக்கு நான் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பீக்கர் பாக்ஸ் பாருங்கள். நம்மளோட டவர் பாக்ஸு, ஒரு ஊஃபர், ஒரு டோம் டியூட்டர், இந்த மாதிரி ஒரு பாக்ஸு ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு ஆம்ப்ளிஃபையரு, யூஎஸ்பி பிளேயர் போட்டிங்கன்னா சப் ஊஃபரே தேவையில்லை. லெஃப்ட் ரைட்லாம் கிளியரான ஒரு ஆடியோ. அதாவது இந்த ஆம்ப்ளிஃபையர் போர்டில் எந்த ஒரு ஆடியோவும் மிஸ்ஸிங் ஆகாது. பேஸ் ப்ராப்பராக தெளிவாக பேஸ் வந்துடும், ட்ரெபிள் தனியாக வந்துடும், மிட்டு கிளியராக வந்துடும். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், மிஸ்ஸிங் இல்லாமல் கிளியராக உங்களுக்கு அவுட்புட்டாக கிடைக்கும். ஸோ இப்போ இந்த போர்டு தான் இங்கே வச்சுருக்கேன். ஸோ இப்போ அதனுடைய கிளாரிட்டி கேளுங்க. ஏன்னா நோ காப்பிரைட் சாங்கை தான் ப்ளே பண்ண முடியும். அதே போல் இதில் கூலிங் ஃபேன் ரன் பண்ணவே இல்லை, டம்மியாக தான் இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேஸ் டெப்த்து, அந்த ஒரு நாய்ஸ் இல்லாத டெப்த் இருக்கும். அதே போல் மிட்டு அண்ட் ஹை ஃப்ரீக்வன்சி ட்ரிபிள் எல்லாமே கிளியராக இருக்கும். ஸோ இதுதான் இந்த போர்டினுடைய குவாலிட்டி ரிசல்ட்டு. ஸோ தேவைப்படுறவங்க தாராளமாக வாங்கி கான்டாக்ட் பண்ணிங்க. இந்த வீடியோ மற்றும் இந்த போர்டினுடைய ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்து இதேபோல் இன்னொரு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.